ராவணன் வதம் முடிந்த பிறகு ராமர் ஓரிடத்தில் அமர்ந்து ஓய்வெடுத்தார். அப்போது அவரை நோக்கி ஒரு பெண் வருவதை நிழல் மூலம் தெரிந்து கொண்டார். அந்த பெண் தன் கால்களை தொட நினைப்பதை நிழல் மூலம் புரிந்து கொண்டு உடனே தன் கால்களை உள்ளே இழுத்து கொண்டு அந்த பெண்ணிடம், நீ யாரம்மா என்று கேட்கிறார். நான் ராவணனின் மனைவி மண்டோதரி. சிவனின் பக்தரான ராவணனை யாரும் கொல்ல முடியாது என்ற இருமாப்பில் இருந்தேன். ஆனால் அவரையும் ஒருவர் வென்று வெற்றி பெற்றார் என்றால் அவரிடம் ஏதோ ஒரு உயர்ந்த குணம் இருக்கும் என நினைத்தேன். சத்திரிய தர்மப்படி கணவனை இழந்த பெண்களை வெற்றி பெற்ற அரசன் நபர் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். ஆனால் நீ என்னையும் என் மக்களையும் எதுவும் செய்யவில்லை. உன் குணத்தை என்னவென்று பாராட்டுவேன். அந்த பரம்பொருளே ராமர்தான் சீதையை ஒப்படைத்து விடுங்கள் என்று எவ்வளவோ என் கணவரிடம் சொல்லியும் அவர் கேட்கவில்லை. என் கணவனிடம் இல்லாத நற்குணம் உன்னிடம் இருக்கிறது. அதுதான் ஏகபத்தினி விரதம். அதனால் என் கணவனை நீ வென்றாய் என்று அழுதாள் மண்டோதரி. உடனே ராமர் நாராயண விஸ்வரூப தரிசனத்தில் மண்டோதரிக்கு காட்சி கொடுத்தார்.